இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புரோட்டாவை செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ புரோட்டாக்கு தேவையானங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. மைதா மாவு வந்து 3/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஆயில் எடுத்து வச்சுக்கோங்க. ஆயில் தேவையான அளவு. சுகர் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. பால் 1/2 கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாங்க. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த ஒரு ப்ரௌன் கலராக கிடைக்குங்க. சுகர் சேர்த்துக்கிட்டோம்னா போதும். 1 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ 2 முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாங்க. நான் 2 ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை போடாமல் கூட செய்யலாங்க, நல்லா தான் வரும். இப்போ பால் ஊற்றிக்கிறேங்க. நம்ம தண்ணி வந்து இதை பிசைஞ்சிட்டு நம்ம அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். இந்த 1/2 கிளாஸ் பால் அப்படியே ஊற்றிடுறேங்க. இந்த முட்டை போட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த சுகரும் வந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வரும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி பார்த்து அளவாக ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் தொளிச்சுக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரியே கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சுக்குங்க. நம்ம ஆயில் நிறைய விடணும். இதுக்கு ஆயில் தாங்க மெயின். இப்போ இந்த பதத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நம்ம ஆயில் விட்டுக்கலாம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இதில் பிசைஞ்சிட்டு நம்ம இந்த ஸ்லாப் கல்லில் போட்டு நல்லா அடித்து தேய்ச்சிடலாம். பாருங்கள், நல்லா இப்படி பிணைஞ்சிருடுங்க. தண்ணி கூட எச்சாகிது ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் மாவு கூட போட்டுங்க, ஒன்றும் தப்பில்லை. நல்லா பிசையணுங்க. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சிட்டோம். இதை கொஞ்ச நேரம் இல்லை, ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் நல்லா அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு துணியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 2 மணி நேரம் கழித்து நம்ம புரோட்டாவுக்கு வந்து நல்லா ஊறணுங்க. ஊறினா தான் புரோட்டா சாப்பிட்டா நமக்கு வரும். இப்போ நல்லா அது ஊறட்டும். மாவு 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க பிசைஞ்சு வச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாக வந்துருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்து வச்சு பிசைஞ்சிடலாம். இந்த பக்கம் வச்சு பிசைஞ்சிக்கலாம் வாங்க. இப்போ மாவு நம்ம இந்த ஸ்லாப்பில் போட்டுக்கலாங்க. அப்போ தான் நல்லா வரும். நான் சுத்தமாக தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு மேலே ஆயில் விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் நிறைய ஊற்றிக்கிங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம நல்லா அடித்து பிசையணுங்க. 2 கையும் வச்சு நல்லா பிசைஞ்சிடலாங்க. இப்போ இது இப்படி வச்சுட்டு இப்படி பிசையணுங்க. நல்லா இழுத்து பிசையணும். அப்போ தான் நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கோம், மறுபடியும் பிசையணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இதுக்கு எண்ணெய் தான் நிறைய பிடிக்கும். எண்ணெய் நிறைய ஊற்றிக்குங்க. இப்படி நல்லா இழுத்து பிசையணும். நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சுனாவே போதுங்க. நல்லா சாஃப்ட்னஸ் ஆயிடும். நல்லா அடிச்சு பிசைக்கலாம். நம்ம இந்த கல்லில் போட்டு அடிச்சது நல்லா இருக்குங்க. இதே மாதிரி பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் விட்டுக்குங்க. நல்லா அப்படி பிசைஞ்சுக்குங்க. இப்போ நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு மாவு. அவ்வளோதாங்க. இப்படி நல்லா உருட்டி பிசைஞ்சாலே போதுங்க. இப்போ நம்ம இதையே உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ இந்த மாவு வந்து கையில் எடுத்துக்கலாங்க. எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். எண்ணெய் போட்டுங்க, அப்போ தான் ஒட்டாது. இப்போ இந்த குழி மாதிரி இப்படி செஞ்சுட்டு இப்படி எடுத்துக்கங்க மாவை. இப்படி குழி மாதிரி செஞ்சுட்டு நமக்கு இப்படி பண்ணிங்கன்னா ஒரு உருண்டை மாதிரி கிடச்சிரும். இதே மாதிரி ஒரு 2-3 உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி பண்ணிக்கங்க. இந்த அளவு ஒரு உருண்டை எடுத்து வச்சுக்கலாம். ஆயில் தடவிக்கலாங்க. இந்த காயாமல் இருக்கும். இன்னொரு உருண்டை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சாச்சுங்க. இப்போ நல்லா கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்குங்க. இப்படி எண்ணெய் போட்டுட்டு இப்போ நம்ம எப்படி தேய்க்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஓரமாக இருக்கட்டும். இதை இப்போ நம்ம தேய்ச்சிடலாம். லைட்டாக தேய்ச்சிக்குங்க ஃபஸ்ட்டு. ஈஸியாக வருங்க பரோட்டா. இப்போ நம்ம இந்த கையை வந்து இந்த 4 விரலையும் இப்படி அடியில் விட்டுட்டு இந்த பெருவிரலை மேலே வச்சுங்க. இந்த 5 விரலையும் இப்படி வச்சுங்க, மேலே வச்சுக்கோங்க. இப்போ இப்படி எடுத்துட்டு நம்ம தட்ட போகிறோம். இப்படி லேசாக இப்படி நல்லா இழுத்து தட்டினீங்கன்னா ஈஸியாக வருங்க. பாருங்கள் எப்படி வச்சுருக்கேன்னு. இப்போ இந்த இடமெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் தின்னா வரும். அந்த இடத்துல வந்து இது பண்ணி விட்டுக்குங்க. இந்த தின்ன வர இடத்துல எல்லாம் இது பண்ணி விட்டுக்குங்க. ஈஸி தாங்க பரோட்டா செய்கிறது. பெரிய வேலைலாம் ஒன்றும் இல்லைங்க. இது ஊறுறத மாவு ஊறுறது பிசையிறது. இப்போ தட்டியாச்சு. நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துட்டு நம்ம இப்படி ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ அதே மாதிரி இதையும் நம்ம பண்ணிக்கலாம். லேசாக அப்படி தேய்ச்சிக்கங்க. தேய்ச்சிட்டு இந்த ஓரத்தில் அப்படி அமுத்தி விட்டுருங்க. அதே மாதிரி லேசாக தட்டுங்க. இப்படி நல்லா இப்படி வீசி வீசி தட்டுங்க. இந்த ஓரமெல்லாம் கெட்டியாக இருக்கும். இதை இப்படி அமுத்தி விட்டுருங்க. நம்ம அடிக்கும் போது இந்த இடத்துல தின்னாகும். இப்போ மறுபடியும் எடுத்துட்டு இப்படி அடிச்சு செய்யும் போது பரோட்டா நல்லா வருங்க. அதே மாதிரி பண்ணிக்கங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்படி ரோல் பண்ணிட்டு அவ்வளோதாங்க. இப்படி அடியில் மடிச்சு விட்டுடலாம். இப்போ இதே மாதிரி இதெல்லாம் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம இதை தேய்ச்சிடலாங்க. லைட்டாக தேய்ச்சி கொடுத்தா போதும், ரொம்ப ப்ரெஷ் பண்ண வேண்டாம், லைட்டாக, அவ்வளோதாங்க. தேய்ச்சி வச்சுக்கலாம். இதே மாதிரி இது எல்லாத்தையும் தேய்ச்சிங்க. இப்போ நம்ம தேய்ச்சாச்சுங்க. தோசைக்கல்லை சூடு பண்ணிக்கிங்க. தோசைக்கல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரோட்டா வச்சிடலாம். மேலே எண்ணெய் விட்டுக்குங்க. பரோட்டா நமக்கு ஈஸியாக தாங்க வரும். நம்ம அடித்து பிசைஞ்சு வைக்கிறது தான் இருக்குது. 2 முட்டை போட்டு பாலை ஊற்றி நல்லா நம்ம பிசைஞ்சோம்னா போதும். நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கலாங்க. மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பரோட்டாவுக்கு நம்ம கடலைக்கறியும் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். சிக்கன்னு நான் இன்றைக்கி சிக்கன் தான் வச்சுருக்கேன். சிக்கன் கிரேவி சூப்பராக இருக்கும். சால்னாவும் செய்யலாங்க, சால்னாவும் நல்லா இருக்கும். இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி வச்சு பரோட்டா சாப்பிட போகிறோம். நல்லா வேகட்டுங்க. நல்லா ப்ரௌன் கலராக வருது பாருங்கள். நல்லா வரட்டும், வெயிட் பண்ணும். பரோட்டாவுக்கு சிக்கன் கிரேவிக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்க்கணுங்க. நல்லா செவந்து வருது பாருங்க. கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நிறைய ஊற்றணுங்க, இதுக்கு நிறைய ஆயில் பிடிக்கும். இப்போ பாருங்க, நம்ம எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. 5 பரோட்டா போட்டிருக்கேன். இப்போ இதை நம்ம இப்படி வச்சு அடிச்சிடலாம். நல்லா சுட சுட மூடி வச்சிருங்க, அப்போதான் சூடு ஆறாமல் இருக்கும். இப்போ நம்ம இப்படி வச்சு அடிச்சிடலாம். நமக்கு பாருங்க உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதாங்க, பரோட்டா ரெடி. நல்லா உதிரி உதிரியாக வருது பாருங்க. இப்போவே நமக்கு பாருங்க எப்படி வந்துருக்குங்க. சரி, இந்த அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். நமக்கு பரோட்டா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எப்படி வந்துருக்குங்க,
சூப்பராக வந்திருக்கு பரோட்டா. வாங்க இப்போ சிக்கன் கிரேவி வச்சு நம்ம சாப்பிட்லாம்.